இதுக்கு அன்பாக்சிங் வீடியோ வருது. மோட்டரைஸ்ட் ட்ரெட்மில் மாடல் நம்பர் ப்ரோ மாஸ்டர் NW 58 kg 65 கிராஸ் வெயிட் 68 kg தான் போட்டிருக்கான். நெட் வெயிட் கிராஸ் வெயிட் 68 kg தானே, 65 kg தானே கொடுத்துருக்கான். மெஷின் வெயிட்டா? ஓகே, கிராஸ் வெயிட் 65 kg. மெஷர்மெண்ட் வந்து 1690 760 325 கொடுத்துருக்கான். ஓகே, கையெடுங்க சொல்லலாம். IS 9001 சைனா மேக்கு, cardiovaldfitness.com. ஓகே, இதுதான் ஃப்ரெண்டில் உள்ளது. தலையில் அடி வாங்க. cardiovaldfitness.com. இதை நான் இங்கே நீக்க இந்த இருக்குல்ல, இதுதான் மெஷின் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வாங்க உண்மையான மெஷினுக்கு போகலாம். நோ ட்ராம்பிளிங். ட்ராம்பிளிங்னா என்ன மீனிங்? இங்கிலீஷ் ட்ராம்பிளிங் என்ன தெரியும்? என்னது? ட்ராம்போலின்ல நம்ம குதிச்சுவோம்ல. ஓ, ஜம்ப் பண்ணக்கூடாதா? ஆமா. ஓகே. சின்ன குட்டி பசங்க நம்மளோட யூடியூப் பார்த்து அறிவாளி ஆகிட்டாங்க. யூடியூப் பார்த்து பேட் வேர்ட்ஸ் எல்லாம் சொன்ன தின்னுடுவேன். குழந்தைகளெல்லாம் யூடியூப் பார்க்க விட்றது நல்லதுன்னு நினைக்காதீங்க. பார்த்து பேட் வேர்ட்ஸை மீனிங் தெரியாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இதில் இருக்க ஃபோட்டோ படி தான் மெஷின் இருக்குது. இதை அவர் என்ன சொன்னார்னா, இதுக்குள்ளே அந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே அந்த இது இருக்குல்ல, தெர்மோகோல் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஃப்ளோட்டு பேப்பர்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ண வசதியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதான் நான் வச்சுருக்கோம். நேற்றுக்கு தான் வந்ததா? சைடில் ஏதாவது ஃபோட்டோஸ் போட்டிருக்கானா? சரி, ஓகே. இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு மெஷினை. கரெக்ட். இவன் இதை இந்த பொசிஷனில் வச்சுருக்கான். இதுக்குன்னா நம்ம இடத்த அடைக்காமல் இருக்க இந்த பொசிஷன்லையும் வைக்கலாம். பார்த்தா இது வீலில். ஓகே, ஜஸ்ட் அ மினிட். வீலை மூவ் பண்ணலாம் நீங்கள். அது நான் அவனால் மூவ் பண்ண முடியாது, நான் மூவ் பண்ணிவிட்டு வரேன். மெஷினை இப்படி எழுப்பிட்டு இப்போ நான் ஓகே மெஷினை நான் தரையில் வச்சுட்டேன். வைங்களேன், இப்போ தரையில் வச்சாச்சா? வைச்சு அதை இந்த இதை வந்து இப்படி எழுப்பிட்டு நம்ம மூவும் பண்ணலாம். ஓகேயா? ஃப்ரெண்டு பண்ணணும்னா ஃப்ரெண்டில் மூவ் பண்ணணும். அப்படி உன்னால் முடியுமா? முடியாதுல்ல. என்னால் கேமரா, நீ கேமரா பிடிக்கிறியா? கேமரா இப்படி இதை எழுப்பிட்டு ஃப்ரெண்ட்லையும் மூவ் பண்ணலாம். நான் பாருங்க எல்லாரும் இல்லைங்க ப்ளக் வச்சு வெயிட் பண்ணுங்கப்பா. அங்கே ப்ளக்கு நான் சொல்லுறேன். ஓ, தூரமாக இருக்க நல்லா தான் ப்ளக் வரல. எல்லாரும் பாருங்க இன்னும் மூவ் பண்ணிட்டாங்க. என்ன பாருங்க, இப்படி என்ன ப்ளக் இங்கே இருக்கு. ப்ளக்கு நம்ம இங்கே தான் வேணும். ஓகே, சரிங்க. இதெல்லாம் இதான் இங்கே கனெக்ட் பண்ணி. ஓகே, பண்ணிட்டானா? அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே பாருங்க. இதை மூவ் பண்ணலாம். அந்த டயரை வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது அப்புறமா பண்ணலாம். இது நீங்கள் விளையாடி முடிச்சோடனே இப்படி எழுப்பி வைக்கலாம். அப்போ உங்களுக்கு இடம் ஸ்பேஸ் கிளியர் ஆகும். பாருங்கள், நிறைய இடம் கிடைக்காது. இங்கே வாடா, நீங்கள் வா. நிறைய இடம் கிடைக்காதுல்ல, அதுக்கு தான் இப்படி வச்சுருக்கோம். கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுத்தால் தான் புரியும். இந்த இடம் தான் நமக்கு அடைக்காமல் இருக்குது. அப்படி வச்சுருக்கோம். இதை திருப்பி நீங்கள் விளையாடும் போது, இதை எக்ஸசைஸ் பண்ணும்போது எப்படி கொண்டு வரணும்னா, இந்த இது இருக்குல்ல, இது லேசாக தட்டினா போதும். அது ஸ்லோவாக தான் வரும். வர ஸ்லோவாக. நீ கையை விட்றா, வர ஸ்லோவாகவே வந்துட்டு இருக்கு. பாருங்க, ரொம்ப ஸ்லோவாக வந்துட்டே இருக்கு. இவனுக்கு டார்ச்சரையும் தாண்டி வீடியோ பண்ண. ஓகே, நல்லா ஸ்லோவாக. இல்லைன்னா தரையில் அடிச்சு டேமேஜ். இதோ செட்டிங்ஸ் இந்த இருக்குல்ல, ஃப்ளாட் மோடு நீ வச்சேன். இதுக்கு முன்னாடி என்ன மோடு இருந்தது? ஓகே, இவன் ஃப்ளாட் மோடில் வச்சுருக்கான். அவர் ஒவ்வொரு மோடு இருக்குது. அது வந்து அந்த புக்கில் நம்ம பார்த்தா தெரியும். புக்கு அப்புறமா பார்ப்போம். வா இங்கே வா. இது 6ல் இருக்க மாதிரி வைக்க சொல்லியிருந்தான். நீ இப்போ எந்த நம்பரில் வச்சுருக்க? 2ல் இருக்கா? இல்லை, 1ல் இருக்கு. 2ல் இருக்கா? 1ல் இருக்கா? இவனால 2 இது 7 இது 2. நான் 2 வச்சிருக்கேன். குழந்தைகள கொஞ்சம் இது குழந்தைகளால கூட எழுப்ப முடியும். நீ அதை எழுப்பு, இவனை அதை எழுப்போம். நீ மேலே எழுப்புடா. பாருங்க. ஆனா நம்ம இதை பிடிச்சு எழுப்ப முடியலன்னா இங்க பாருங்க, இதை இங்க கார்னர்ல பிடிச்சு எழுப்பணும். இங்க பிடிச்சு எழுப்ப முடியல. சரி. இங்க எழுப்பிட்டு இப்படி வச்சு இங்க வச்சு எல்லாரும் இங்க கொண்டு வாங்க. ட்ரெட்மில் எங்க காட்டுது பாருங்க. இதுல கிளிக் பண்ணனும்னே. அதல நான் கிளிக் பண்ணா கீழ வரும். சரி, ரொம்ப சிம்பிள். ஹைட்ராலிக்
வேறு எது என்னது 6ல் இருக்க மாதிரி அவர் வைக்க சொன்னார்ல. 1 6 நீ இப்போ 1ல் வச்சுருந்தா அப்படி தானா? 2ல வச்சுருந்தேன். 2லயா? 6ல் வச்சா அது கொஞ்சம் ஸ்லோப்பாக இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படி தானா? அங்கேயும் போய் 6ல் வை போ. ஆல்ரெடி இருந்ததுக்கு இப்போ 5ஆ? நீ ஏற்கனவே என்னதில் இருந்துச்சு? நான் வச்சும்போது 1ம் 6ம் உண்டு. அவங்க வச்சு வந்துருக்கோம் நாங்கள். என்ன நம்பர்ல வச்சுனோப்பா? 6ல் வை. இங்கே இருக்க மாதிரி 6ல் வை. ஆனால் இங்கே 6 லூஸ் ஆகிடுச்சா அதுக்குள்ள? ஓகே ஏதோ சம்திங். இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே ஒரு கிக் பண்ணு. எனக்கு இதை பிடிச்சிருந்து இப்படி எல்லாரும் என்ன காட்டுவாங்க? தலை இப்படி வச்சணும். சரி நான் மண்டியில் ஏறிச்சோம். ஐயோ அது குழந்தைகள் பெரிய ஆளுல பிரச்சனை இல்லை. ஓகே நான் பெரிய ஆளுங்க யூஸ் பண்ணா குழந்தைங்க யூஸ் பண்ணலாம். சரி இது எவ்வளோ கேஜி உள்ளது? இது வந்து எவ்வளோ கேஜிஸ்னா பார்த்தா 120 கேஜி. இதில் நம்ம 90 கேஜி வரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் வரீங்க சாரி போட்டுருக்கோங்க எல்லாம் போகக்கூடாது வலிக்குவாங்க. ஓகே இது இப்போ எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்கா? ஓகே இப்போ ஓட்டு. இப்போ நம்ம ஓகே இதுதான் கிட்டத்தட்ட அன்பாக்சிங். எல்லாரும் நீங்க வாங்க. உங்களுக்கு இந்த சுவிட்சம் கேனாவல்னா இங்க ஒரு இது இருக்கும். கீழே ஒரு சுவிட்ச் இருக்குது. நீங்கள் அதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். பெட்டர் குனிஞ்சு எலும்பி வேலை செய்ய கஷ்டமாக இருந்தால் அதை ஆனில் வச்சுட்டு இங்கே ஆன் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஆயில் விட்றதுக்கு ஒன்று இருந்ததில்ல? 15 நாளைக்கு ஓட்டுறா. 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஆயில் விடணும். அதுதான் இதை நாங்கள் நாகர்கோவிலேருந்து வாங்கினோம். பேட் ஹெல்த்னு நினைக்கிறேன். அப்புறமா சொல்லலாம். ரூப்ரிகேட் ஆயில் ஃபார் மோட்டரைஸ்ட் ட்ரெட்மில். கெப்பாசிட்டி 25 ml. தீர்ந்து போன அவங்க தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யூஸ்டு ஃபார் 600 hours. ஓகே 15 days ஒரு வாட்டினா கரெக்டாக ஒரு நாளைக்கு 24 hour. அப்போ 10 நாளைக்கு 10 நாளைக்கு எவ்வளோ வருது? 240 hours வருது. 10 நாளைக்கு 240 hours வருது. ஓகே ஆனால் அவர் வந்து 15 daysக்கு சொன்னார். 15 daysனால் எவ்வளோ? 360 hours தான் வருது. ஆனால் இது 1 month ஒரு வாட்டி பண்ணால் கரெக்டாக இருக்குது இவங்க கொடுத்த பாடி. ஆனால் அவங்க ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொன்னாங்களா என்னவோ தெரியல. ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்லிருக்காங்க. ஸ்டோரேஜ் அண்டர் ஷேடோ. ஓகே நம்ம வீட்டுக்கு அப்படி என்ன தப்பா சொல்லிருக்காங்க? லிஃப்ட் ஆன் த சைடு ஆஃப் த ரன்னிங் பெல்ட். அப்ளை த லூப்ரிகேட் oil in the middle of the running board and then start the treadmill. அது இது எங்கே இருக்குன்னா அது காட்டி தரேன். நீ இறங்கு. ஓப்பன் பண்ண உனக்கு தெரியுமா? இட்ஸ் ஓகே ஓப்பன் பண்ணு. இந்த சைடா? இதில் ஓப்பன் பண்ணு. இதில் கையை வச்சு ஓப்பன் பண்ணு. நல்லா இதை பிடிச்சா வருமா? ஓகே இதை பிடிச்சாலே வருது. இந்த இருக்குல்ல இதுதான் ஒரு ஹோல். இந்த இதுக்கு உள்ள விட சொன்னாங்க. நான் சும்மா வேண்டாம் இப்போ விட வேண்டாம். டிராப் பண்ண போறது இல்ல. நான் இப்போ கேப் வச்சிட்டேன் உங்களுக்கு. நான் டிராப் பண்ண போறது இல்ல. இப்படி அமுக்குனா போதும். இப்படி இது இருக்குல்ல இதை இதுக்கு உள்ள விட்டு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் போதும்னு சொன்னாங்க. நாங்கள் ஆல்ரெடி விட்டுட்டோம். இந்த மெஷின் மேனுஃபேக்சரர் வந்து 600 hours கொடுத்துருக்காங்க. 600 ஹவர்ஸ்னால் 600/24 எவ்வளோ? 30 days கிட்ட வருது. 30 daysக்கு ப்ளஸ்ஸே வருது. ஆனால் இவங்க நமக்கு சப்ளையர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 15 days சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். நம்ம 15 daysன்னு சொன்னாலே மறந்து போய் 30 days தான் பண்ணுவோம். அதனால் அவங்க அப்படி சொல்லியிருக்கலாம். 30 daysன்னு சொன்னால் மறந்து போய் பண்ணாமல் 60 hours இருக்கும். தலையை பார்த்துக்குங்க இடிக்காமல். அப்படியே நான் எழுதும்போது பார்த்து எழுதுங்க. ஓகே ஓகே.